வெல்கம் டு இன்ஃபோடிப் தமிழ். நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ இவங்க தான் இப்போ புதுசாக வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி அல்பினா வாங்கியிருக்காங்க. இது ஐ திங்க் நெஸ்ட் அவுட் சிக்கு தான், செல்ஃபீட் எடுக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரை சூஸ் பண்ணி வாங்கிட்டேன். ஒரு வழியாக சர்ச் பண்ணி ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து ஒரு அல்பினா இருக்குது. ஸோ அவருக்கு இவங்களில் யாராவது ஒருத்தர் பேர் ஆகிடுவாங்க. ஒன்று வந்து சேடல் பிளாக், இன்னொன்று பைடு. ஸோ இவங்களோட அப்டேட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். வெல்கம் டு த ஹோம். இவங்களை இப்போ கூண்டுக்குள்ள விட போகிறேன், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். உள்ளே போக மாட்டேங்கிறாங்களே. போ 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 உள்ளே போ. உள்ளே போ. ஒருத்தர் உள்ளே போயிட்டார். ஸோ இவரும் உள்ளே போயிட்டார். ஓகே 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 விட்டோன்னு எல்லாம் பீதியில் தட்டிச்சு தள்ளிக்கிறானுங்க.